ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ் வெல்கம் டு மசாலாமி சேனல். எங்கள் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் குட்டீஸ். நம்ம இந்த ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த ஸ்லைம் நம்ம வந்து பார்த்துருப்போம், மிக்சிங் ஸ்லைம். இந்த ஸ்லைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம்னா நம்மளோட ஐடெக்ஸ் இருக்குல்ல, அதாங்க மிக்ஸ் பண்ண போகிறோம். சாந்து போட்டுன்னு சொல்லணும், அதுதாங்க. அதில் நான் வந்து ஒயிட் கலர் எடுத்துக்கேன். ஒயிட் கலரை வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறேன். எப்படி இருக்குதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கலர் சேஞ்ச் ஆகுதா என்ன ஏதுங்கிறது நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம், நல்லா வருதான்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். நல்லா வந்துச்சுன்னா நான் வந்து சொல்கிறேன். இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக சாந்தா நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் ஆகுதான்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா நம்ம கையிலையும் நமக்கு வந்து ஒட்டக்கூடாது. ஆல்ரெடி இந்த சாந்து போட்டோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்குது, ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குது. அதனால் நமக்கு வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ஷீட்டெல்லாம் கொஞ்சம் கூட ஒட்டுது, பார்க்கலாம் நம்மளால் எடுக்க முடியுதா என்னன்னு. இந்த ஸ்லைமோட மிக்ஸ் ஆகுதாங்கிறதா நம்ம வந்து பார்க்கணும். இதை பார்க்கும்போது ஒரு க்ரீமி லைக் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். எங்களோட இந்த மிக்சிங் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் குட்டீஸ். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலை வந்து பாருங்கள். இது பாருங்கள், சூப்பராக ஒரு லைட்டு ஒரு ரோஸ் கலரில் வர மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நமக்கு வச்சா தான் தெரியும் அதோட செட்டில்மெண்ட் வந்து எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து உடனே வந்து ரிசல்ட் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு தெரியும். பாருங்கள், உங்களுக்கு லைட் ஒரு ரோஸ் கலர், மெரூன் கலர் இருந்தது, ஒரு லைட் ரோஸ் கலரில் வர மாதிரி இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு லேயராக உங்களுக்கு தெரியுதா ஒயிட் கலரில். உங்களுக்கு இன்னும் கம்ப்ளீட்டாக இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறது. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட மிக்ஸ் பண்ணலாம். நமக்கு வந்து கலர் சேஞ்சஸ் வந்து நல்லா நமக்கு வந்து தெரியுது. இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா வந்து அப்ளை பண்ணலாம். நல்லாயிருக்கு. நீங்கள் தாராளமாக சாந்து போட்டு யூஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்குன்னு தான் சொல்லுவேன். இப்போ வரைக்கும் நல்லாயிருக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. அது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். சூப்பர் கலராக இருக்குது பார்க்கும்போது. ப்ளீஸ் நமக்கு வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. நமக்கு லைட்டு பிங்க் கலரில் இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். விளையாடுறதுக்குள்ள நல்லா இருக்குங்க. கொஞ்சம் சாஃப்டான மாதிரி ஃபீல் ஆகுது. பாருங்கள், நான் அப்போலாம் வந்து இதே ஸ்லைமை ஸ்ட்ரெச் பண்ணும்போது அந்தளவுக்கு வரலை. இப்போ பாருங்கள், நல்லா நம்மளால் வந்து ஸ்ட்ரெச் பண்ண முடியும்னு தான் சொல்லலாம். சூப்பராக இருக்குதுங்க. இதில் பபிள்ஸ் கூட வரும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓரளவு நமக்கு வருதுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்லைம் மிக்சிங் வீடியோ உங்களுக்கு வந்து இந்த சாந்து போட்டு ஸ்லைம் மிக்சிங் வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள் குட்டீஸ். ஓகே, பாய் பாய்.